யாரும் பார்க்கலையே. பின்னாடி யாரா இருக்காங்களா பாப்பா. யாரும் இல்ல. ஐயா வணக்கம் அப்படின்னு 2 ரங்கோலி கோலம் விடுவோம். கோலங்கள் கோலங்கள் ரங்கோலி கோலங்கள். ஐயோ வந்துட்டான். டேய் எங்கடா ஓடுற? என்னையோ ஏமாத்த பாக்குறியா? ஐயோ 2 வட்டிட்டு வருதே. ஐயா தெரியாம போட்டா விட்டுருங்க. பச்சைக்க. ஐயோ என்னொன்னு பச்சைக்க. 2 நாளுக்கு பிறகு. அட பாவி 2 நாளா துரத்திட்டு இருக்கே. நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த கேமை ப்ளே பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதான் அவருக்காகவே இந்த கேமை ப்ளே பண்றேன். இன்னும் சில பேர்கள் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஒவ்வொரு கேமா ப்ளே பண்ணலாம் சரியா? ஆகா என்ன காயின். இந்த கேம்லாம் விளையாண்டு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? இந்த ஃப்ரீ ஃபயர், கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் இந்த கேம்ஸ் எல்லாம் விளையாடக்கு முன்னாடியே இந்த கேமை ப்ளே பண்ணது. அதுக்கப்புறம் இப்போ தான் ப்ளே பண்றேன். என்ன அந்த காட்டர்ம பின்னாடியே வந்துட்டு இருக்கு. டா என்னைய காட்டர்மன்னு சொல்றியா? அப்புறம் ஏன்டா பின்னாடியே தோத்திட்டு வர? நீ எதுக்கிட்டா கோலம் விட்ட? ஐயா நான் கோலம் விடுற இடம் நினைச்சுக்கிட்டேன். இந்த ஒரு வாட்டி விட்டுருங்களேன். முடியாதுடா. ஐயோ ஐயா விட்டுருங்கய்யா. ஐயோ முட்டு சந்து. ஓஹோ மாட்டிக்கிட்டியா?